பெற்றோர்களே, உங்கள் குழந்தை தூங்கும்போது பற்களை கடிக்கிறதா? இதற்கு பிரக்சிசம் என்று பெயர். இது குழந்தைகளில் சாதாரணமாக காணப்படும் ஒரு பழக்கம். புதிய பல் முளைக்கும் போது அல்லது பல் விழப்போகும் சமயத்தில் அல்லது பற்களின் அமைப்பு சரியாக இல்லாத போது இந்த பழக்கம் வரலாம். சில குழந்தைகளில் மன அழுத்தம் அல்லது பதட்டம் காரணமாகவும் பற்களை கடிக்கலாம். இதை குறைக்க குழந்தைக்கு அமைதியான தூக்க பழக்கம் உருவாக்குங்கள். அவர்களுக்கு ஏதாவது பதட்டம் இருந்தால் உடனே கவனியுங்கள். பல்வலி அதிகமாக இருந்தாலோ பற்கள் குழித்து போகும் மாதிரி இருந்தாலோ குழந்தை மருத்துவர் அல்லது பல் மருத்துவரை கண்டிப்பாக அணுகுங்கள். பெரும்பாலான நேரங்களில் இது தானாகவே சரியாகும்.